மதுரையில் வந்து 30 நாளுமே திருவிழா நடக்கும் ப்ரோ. மற்ற ஊர்னா அவங்களுக்கு 2 நாள் 3 நாள் அப்படின்ற மாதிரி வளர்த்தி விட்டுருவாங்க. ஆனால் 30 நாளுமே நம்ம மதுரையில் நல்லா ஜாம் நடக்கும். தண்ணியில் தூக்கி போட்டு அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அப்படியே பறக்க விட்டுக்கிட்டு அந்த மியூசிக்கு டங் டங் டங், அந்த மியூசிக் தான் அப்புறம் மதுரையில் ஃபேமஸ்ஸு. அப்படியே அது மியூசிக்கை போட்டோன்னே பையன் மூமெண்ட்டை போட்டுருவாங்க. ஏற்பாடு பண்ணுங்க. இங்க அடிக்கிற உரிமை சட்டம் மதுரை சித்திரை மாசத்துல எல்லா ஊர் பக்கமும் திருவிழா நடக்கும். ஆனா இங்க மதுரையில மட்டும் ஏன் பெருசா பேசுறாங்க ப்ரோ? எல்லா ஊரை தவிர மதுரையில் வந்து 30 நாளுமே திருவிழா நடக்கும் ப்ரோ. 30 நாளுமே திருவிழா. தான் மற்ற ஊர்னா அவங்களுக்கு 2 நாள் 3 நாள் அப்படின்ற மாதிரி வளர்த்தி விட்டுருவாங்க. ஆனால் 30 நாளுமே நம்ம மதுரையில் நல்லா ஜாம் நடக்கும். ஊர் மக்கள் பக்கத்து ஊர்லேருந்து நிறையா பேர் வருவாங்க. எல்லா ஊர்லேருந்து வந்து நம்ம சித்திரை திருவிழான்றதை வந்து நம்ம அழகர் ஆற்றுல தான் பார்ப்பாங்க. அங்கே பார்க்கணும், அந்த தரிசனத்தை வாங்கணும் அப்படின்றக்காண்டி வரேன். மற்ற ஊர்னா ஒரு 2 நாள் 3 நாளில் திருவிழா முடியுது வந்து ஒரு மாதிரி இருக்கும். இங்கேனா நம்மளுக்கு மீனாட்சி கல்யாணம், தேரோட்டம், அழகர் ஆற்றுல இறங்குறது நிறையா நடக்கும். உள்ளுக்கு நம்ம ஊர் மக்கள் நல்லா ஜாம்னு கொண்டாடுவாங்க. அதுக்காண்டியே நம்ம ஊரில் ஃபேமஸ்ஸு.